கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழித்து இந்த தொட்டியை வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு எடுத்தேங்க. ஒரு சில ரீசன்னால் உள்ளே வந்து ஒரு மருந்து ஒன்று விழுந்துருச்சு. ஸோ மீனுக்கு இது ஆயிடக்கூடாதுன்றதுனால உடனே எடுத்துட்டேன். ஸோ பார்த்திங்கன்னா அதுலேருந்து எடுத்த மீனுங்க தான் இதுங்களாம். கச்ச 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 கச்ச. இதில் வந்து எதுவுமே அழுக்கு கிடையாதுங்க, எல்லாமே மீன் தான். உங்களுக்கு சின்ன சின்னதாக வெள்ளை வெள்ளையாக தெரியுறது எல்லாமே மீன் தான்.